ஜாபர் அலலி பகுதிக்கு அருகே அலமதி நோக்கி செல்லும் சாலையில் வாகனம் மற்றும் மோட்டார் சைக்கிள் மோதியதில் காயங்கள் காரணமாக மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் துரதிருஷ்டவசமாக உயிரிழந்தார். ஒரு பாதுகாப்பு மூலத்தின் தகவலின்படி பாதுகாப்பு பணியாளர்கள் மற்றும் ஆம்புலன்ஸ்கள் உள்ளிட்ட அவசரகால பதிலளிப்பு குழுக்கள் வாகனம் மற்றும் மோட்டார் சைக்கிள் சம்பந்தப்பட்ட போக்குவரத்து விபத்தை விரைவாக கண்டறிந்தன. சம்பவ இடத்திற்கு சென்றபோது மோட்டார் சைக்கிள் மோதியதில் ஏற்பட்ட காயங்களுக்கு ஆளானவர் அவர்களின் நபர் அடையாளம் காணப்படாத நிலையில் உயிரிழந்தது தெரியவந்தது. மாறாக வாகனத்தின் ஓட்டுநர் காயமின்றி வெளியே வந்தார். பாதிக்கப்பட்டவரின் உயிரற்ற உடல் தடயவியல் மருத்துவத்திற்கு மாற்றப்பட்டது. மேலும் சம்பவம் தொடர்பாக அதிகாரப்பூர்வ வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.